ஏய் டோரா நில்லுடி நில்லு. எக்ஸாம் வேற டைம் ஆச்சு. ஏண்டி கோச்சுக்கிற இப்போ? ஏய் எவ்வளோ நான்டி வெயிட் பண்ணுறது அவளுக்காக? இதோ அவளே வந்துட்டாளே. ஹாய் டோனா. ஹாய் பிங்கி. ஹாய் சாரா வாடி. இவன் ஏன் கோவமாக இருக்கான்? லேட் ஆகி வந்துட்டு கோவமாக இருக்கா வேற கேட்குறா பாரு. ஓகே டோரா அதான் வந்துட்டாள விடு. ஏய் சாரிடி டோனா, இனி லேட்டாக வர மாட்டேன்டி. சரி ஓகே, இப்போ எப்படி போகலான்னு சொல்லுங்க. நம்ம அந்த எல்லோ கலர் காரில் போகலாமாடி? அந்த காரை ஏற்கனவே கேட்டுட்டோண்டி, அதில் வேற யாரோ போகிறாங்களாம். ஓ அப்படியா? நீ என்னவாது பண்ணுங்க, எப்படியாச்சும் நம்ம போனால் போதும்பா. இந்த பிங்க் கார்லேயே போயிடலாமாடி? டோனா கார் வந்துடுச்சு போகலாண்டி. இப்போ வது சிரிடி. ஓகே ஓகே. ஓகே பாய். பாய் பாய்.